வணக்கம். JJ கிச்சனில் ஹெல்த்தியான அவல் மில்க் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். JJ கிச்சனை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் லேசாக வறுத்த அவல் 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் விதை எடுத்து 3 சேர்த்துக்கோங்க. கேஷ்யூ நட் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நல்ல பழுத்த பழம் ஒரு 4 சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய பாலை சேர்த்து நல்லா ஒருக்க அடித்து எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட் எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பதினைந்து நிமிடத்தில் சப்ஜா சீடானது நல்லா ஊறிவிடும். ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த சப்ஜா சீடை மேலே சேர்த்துக்கோங்க. அரைத்து வைத்திருந்த அவல் மில்கை சேர்த்துக்கோங்க. ஐஸ் கியூப் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மேலே சிறிதளவு சப்ஜா சீடை சேர்த்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டியை சேர்த்துக்கோங்க. சூப்பரான அவல் மில்க் ரெடியாகி விட்டது. இது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த அவல் மில்க்கை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா JJ கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் எங்கள் வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும்.